நிறைய பேர் நம்ம கமெண்ட்ல என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ப்ரோ உங்களோட பிசியோட பிரைஸ் என்ன, ப்ரோ உங்க கூலர் ஃபேன் எங்க இருந்து வாங்குனீங்க, ப்ரோ என்ன காம்பனன்ட்ஸ் என்னென்ன பிரைஸ், அதை தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நம்மளோட பிரைஸ் எவ்வளோ, அதாவது பிசி பிரைஸ் எவ்வளோ, உள்ள இருக்க கூலர் ஃபேனை நான் எப்படி வாங்கினேன் அண்ட் நம்மளோட பிசியோட காம்பனன்ட்ஸோட தனித்தனி பிரைஸ் எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்ல போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் இதோட பிரைஸ், நான் எப்படி வாங்கினேன், எங்க வாங்கினேன், ஸோ தனித்தனி காம்பனன்ட்டோட பிரைஸ் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு எப்பவுமே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ நம்மளோட ஒரு சில வீடியோஸோட நோட்டிபிகேஷன் சரியா போக மாட்டேங்குது. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ண சொல்லுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் யூஸ் பண்ற பிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஆன்டெக்கோட DF600 கேபினெட் யூஸ் பண்றேன். Ryzen 5 3500Xங்கிற ப்ராசஸர் யூஸ் பண்றேன். மதர் போர்டுன்னு பார்த்தோம்னா Gigabyteோட DS3H அப்படிங்கிற ஒரு மதர் போர்டு யூஸ் பண்றேன். கிராஃபிக்ஸ்னு பார்த்தீங்கன்னா Zotac Gamingோட 1650 4GB கிராஃபிக்ஸ் யூஸ் பண்றேன். அண்ட் ரேம்னு பார்த்தோம்னா G-Skillsோட 8GB ரேம் ஒன்று யூஸ் பண்றேன். கூலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Ryzen 7 2700 அப்படிங்கிற ஒரு கூலர், அதாவது ஸ்டாக் கூலர் ARGB கூலர் வந்து போட்டிருக்கேன். நம்மளோட பிசியோட டோட்டல் பிரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு காம்பனன்ட்டோட பிரைஸ் பார்க்கலாம். இந்த காம்பனன்ட்ஸோட பிரைஸ் எல்லாமே நான் ஆன்லைன் பிரைஸ் தான் எடுத்திருக்கேன். அண்ட் இதோட பிரைஸ் தான் நான் வெளியே கொடுத்தும் வாங்கினேன். Ryzen 5 3500Xோட பிரைஸ் பார்த்தோம்னா 14,990 ரூபா. நம்மளோட மதர் போர்டு பிரைஸ், அதாவது Gigabyte B450M DS3H அப்படிங்கிற ஒரு மதர் போர்டோட பிரைஸ் எல்லாம் பார்த்தோம்னா 7,874 ரூபா. ஆன்டெக் DF600 அதாவது இதோட கேபினெட்டோட பிரைஸ்ன்னு பார்த்தோம்னா 6,299 ரூபா. Ryzen 7 கூலர் ஃபேன், அதாவது அந்த ARGB எங்க தெரியுது பார்த்தீங்களா, அந்த ARGB கூலர் ஃபேனோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6,370 ரூபா. Zotac Gaming 1650 நம்மளோட கிராஃபிக்ஸ் 4GB கிராஃபிக்ஸோட பிரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 13,289 ரூபா. நம்ம ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு SSD 120GB SSDயும் Seagateோட 1TB ஹார்ட் டிஸ்க்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். SSDயோட பிரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 2,330 ரூபா. அண்ட் ஹார்ட் டிஸ்கோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3,280 ரூபா. மெயினாக ரேம் போட்டால் தான் சிஸ்டம் ரன் ஆகும். ஸோ மெயினாக ரேமோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2,959 ரூபா. நான் என்ன SMPS யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஃபிங்கர்ஸோட 500 வாட் பிளாக் கேபிள் பவர் சப்ளை தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 2,187 ரூபா. ஸோ டோட்டல் ப்ரைஸ் நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த ஃபேன் நான் வந்து எப்படி வாங்கினேன் அந்த கதையை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் டிஃபைனாக சொல்கிறேன். ஸோ நம்மளோட ப்ராசர் பார்த்தீங்கன்னா Ryzen 5 3500X அப்படிங்கிறது தான் நம்மளோட ப்ராசரு. ஸோ நம்மளோட ப்ராசருக்கான ஒரு கூலிங் ஃபேன், அதாவது ஸ்டாக் கூலர் வந்து RGB ஃபேன் கிடையாது. ஸோ உள்ள எந்த காம்பனண்ட்டுமே RGB கிடையாது. நம்மளோட மதர் போர்டில் மட்டும் ஒரு சின்ன RGB ஸ்ட்ரிப், அதாவது ஆரஞ்சு கலர் LED ஸ்ட்ரிப் கொடுத்துருக்காங்க. அது வெளியவே தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா நம்மளோட ரேம் வந்து RGB-யாக வருதுல்ல அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால RGB ரேம் மட்டும் இருந்துட்டு போகுது, நம்ம ஸ்டாக் கூலர் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ RGB கடைசி நேரத்தில் பார்த்தோம்னா RGB வந்து ப்ரைஸு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால என்னால் RGB வாங்க முடியல, RGB ரேம் வாங்க முடியல. அதனால நம்மளோட G-Skillோட அந்த ஸ்டீல் அவுட்டர் கோட்டிங் இருக்கிற ரேம் வாங்கினேன். அதுக்கப்புறம் யோசித்தேன், நம்ம ஏன் Ryzen 7ஓட ARGB ஃபேன் போடக்கூடாது, ஏன்னா அந்த கடையில் இருந்துச்சு, நான் வாங்க போகிற இடத்துல வந்து அங்கே இருந்துச்சு அந்த ஸ்டாக் கூலரு. அதனால அவங்க ப்ரிஃபர் பண்ணாங்க இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு. ஸோ இது இந்த ப்ரைஸில் இருக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ நான் ஓகே அப்படின்னு நான் எடுத்துட்டேன். இதுதான் வந்து நான் RGB வந்து மாட்டினதுக்கு ஒரு காரணம். ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது நம்ம வந்து தனியாக கூலர் வாங்கி போடலாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்மளோட கேபினெட்டும். நான் என்ன கேபினெட் ப்ரிஃபர், அதாவது எடுக்கலாம்னு நினச்சேன் அப்படின்னா ஆன்டெக்கோட NX310 அப்படிங்கிற ஒரு கேபினெட்டு. ஸோ கடைசியில் பார்த்தோம்னா 1000 ரூபா டிஃப்ரென்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்டெக்கோட DF600 எடுத்துட்டேன். ஸோ 1000 ரூபா 500 ரூபா டிஃப்ரென்ஸில் தாங்க எல்லாமே போகும். அதனால நல்லா ஒரு பிசி பில் பண்ணுறீங்கன்னா நல்லா யோசிங்க. ஸோ ஏதாவது நீங்கள் பிசி பில் ஏதாவது பண்ணணும், எனக்கு கொட்டேஷன், எனக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா என்னோட இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணுங்க. ஸோ இன்ஸ்டாகிராமோட லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்க பேர் கொடுக்குறேன், பார்த்து ஃபாலோ பண்ணி செக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இந்த ஸ்டாக் கூலர் ஃபேன், அந்த கேபினெட், அந்த பிசியோட ப்ரைஸ், அதாவது ஐடியா. ஸோ இதில் ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 57,000 ரூபா. ஸோ அமேசானோட ப்ரைஸ் தான். ஸோ இப்போ போய் நீங்கள் அமேசானில் செக் பண்ணால் கூட 57,000 தான் வரும். 57K பிசி பில்ட் அப்படின்னு போடலாம். இந்த வீடியோவில் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நம்மளோட ஒவ்வொரு காம்பனண்டோட ப்ரைஸு, நான் எப்படி ஸ்டாக் கூலர் வாங்கினேன், அப்புறம் நான் இதோட பிசியோட டோட்டல் ப்ரைஸ் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே காம்பனன்ட்ஸ் வாங்கலாம். நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி பிசி வாங்கி. ஸோ எனக்கு கொஞ்சம் பட்ஜெட் இருக்குது, இல்லை பட்ஜெட் கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
இந்த வீடியோவில் தான் இந்த பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் உங்களை சூப்பராக சந்திக்கிறது. தேங்க்ஸ், பை.